ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா, ஃபேன் வந்துட்டு ரெகுலேட்டர் இல்லாமல் டைரக்ட் கனெக்ஷன் எப்படி கொடுக்கறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த ரெகுலேட்டர் வந்துட்டு இப்போ ஒர்க் ஆகலை. ஸோ இப்போதைக்கு டைரக்ட் கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக நான் இந்த கனெக்ஷனை டிஸ்கனெக்ட் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு எப்படி டைரெக்டாக கனெக்ட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ரெகுலேட்டர்லேருந்து 2 எல்லோ ஒயர் வருது இல்லைங்களா. ஒன்று பார்த்திங்கன்னா இந்த ஒயரோட கனெக்ட் ஆகிருக்கு. இதுதான் டைரெக்டாக நமக்கு பவர் வரக்கூடிய ஒயர். இங்கேருந்து இந்த ஒயரில் இருக்கக்கூடிய கனெக்ஷனை இப்போ நம்ம டிஸ்கனெக்ட் பண்ண போகிறோம். அது மாதிரி இதிலேருந்து இன்னொரு ஒயர் வருது இல்லைங்களா, அது வந்து டைரெக்டாக சுவிட்சோட கனெக்ட் ஆகிருக்கு. இப்போது இந்த ஒயரையும் ரெண்டுத்தையுமே டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம டைரக்ட் கனெக்ஷன் கொடுக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் பவர் வரக்கூடிய இந்த ஒயர் க்ரீன் கலர் ஒயர் எடுத்துகிட்டு போயிட்டு டைரக்ட் சுவிட்சில் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். பண்ணிட்டோன்னா ஃபேன் வந்து ரொம்ப ஸ்பீடாக ஓடும், கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போது எமர்ஜென்சிக்கு நான் இப்போ இது மாதிரி கனெக்ட் பண்ணுறேன். ரெகுலேட்டர் நியூவாக ஒன்று வாங்கிட்டு வந்த பிறகு இதை வந்து ரெகுலேட்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்படி தான் இந்த கனெக்ஷன் இருக்குது. இது எப்படி பண்ணுறன்றதை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலேட்டர் ஒயரை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணியாச்சு கனெக்ஷன்லேருந்து. இப்போ இதில் வந்து இன்சுலேஷன் டேப் போட்டு நம்ம சேஃபாக சுற்றி வச்சுக்கலாம். இப்போது அடுத்தது டைரக்ட் கனெக்ஷன் வந்துட்டு இப்போது இந்த ஒயரை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போது ஃபேனோட சுவிட்சில் டைரெக்டாக நான் இங்கே கொடுக்க போகிறேன். சரிங்களா, இது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துட்டேன் ஒயரை. இப்போது ஃபேன் வந்து போட்டு பார்க்கலாம் ஓடுதான்னு சொல்லிட்டு. நல்லாவே ஓடுது.